Hi friends, நம்ம இன்னைக்கு அனிமல் சவுண்ட்ஸ் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Lion roars, சிங்கம் முழங்கும். Tiger growl, புலி உருமும். Dog barks, நாய் குரைக்கும். Horse neighs, குதிரை கனைக்கும். Mice squeak, எலி கீச்சிடும். Fox yelp, நரி ஊளையிடும். Monkey chatters, குரங்கு அலப்பும். Goat bleat, ஆடு கத்தும். Elephant trumpet, யானை பிளிரும். Thanks for watching. இனிதாய் கற்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க.